Honor 90ங்கிற இந்த மொபைலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகுதுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இதான் இன்ஸ்டாகிராம் ஐடி இப்போமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸ் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எல்லா மொபைல் பாக்ஸில் இன்னொரு பார்த்தா இருக்குது. பாக்ஸ் ஓப்பன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குது, அடுத்து யூசர் மேனுவல் இருக்குது, அடுத்து டிபியூ கேஸ் இருக்குது, அடுத்து 66 வாட்ஸ்க்கான அடாப்டர், டைப் சி யூஎஸ்பி கேபிள், இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இருக்குது. இப்போ நம்ம மொபைலை பற்றி பார்க்கலாம். மொபைலோட டிசைன் பொறுத்தவரை மொபைல் பார்க்க பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த 4 கலரில் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மொபைலோட ஃபிசிக்கல் வரையை பொறுத்தவரையும் பாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர், சார்ஜிங் போர்ட், மைக் அண்ட் சிம் கார்டு ஸ்லாட் இருக்குது. சிம் ஸ்லாட்டை பொறுத்து நம்மளால் பார்த்தீங்கன்னா 2 சிம் கார்டு போட முடியும். மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் போட முடியாது, 2 சிம் கார்டு மட்டும் தான் போட முடியும். மொபைலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க, அடுத்து பவர் பட்டன் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எம்டி ஒன்றுமே இல்லை. டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. மொபைலோட வெயிட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 187.8 கிராம் இருக்குது. மொபைலோட திக்னஸ் பொறுத்தவரை 7.8 mm இருக்குது. டிஸ்பிளே பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 6.78 இன்ச்சுக்கான AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. பிரைட்னஸ் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 1600 ஹெர்ட்ஸ்க்கான பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா குவாட் கேவ்டு ஃப்ளோட்டிங் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. மொபைல் ஸ்க்ரீன் பார்க்கறது பார்த்தீங்கன்னா கேவ்டாக பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த மொபைல் யூஸ் பண்ணிக்க ப்ராசஸர் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா Snapdragon 7 Gen 1ங்கிற ஒரு ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 வேரியண்ட்டில் வருது. அதாவது 3 வேரியன்ட் ஸ்டோரேஜ் அண்ட் ரேமில் வருது. 8GB ரேம் அண்ட் 120GB இன்டர்னல் ஸ்டோரேஜில் ஒரு வேரியன்ட். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 16GB ரேம் அண்ட் 250GB இன்டர்னல் ஸ்டோரேஜில் செகண்ட் வேரியண்ட்டும். தேர்ட் வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா 16GB ரேம் அண்ட் 512GB இன்டர்னல் ஸ்டோரேஜில் 3ஆவது வேரியன்ட். இந்த 3 வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா மொபைல் அவைலபிளாக இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறைய இருக்கும். மொபைலோட பேட்டரி பொறுத்தவரை 5000 mAhக்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு 66 வாட்ஸ்க்கான அடாப்டர் கொடுத்துருக்காங்க. கனெக்டிவிட்டி பொறுத்தவரை ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா 5.2 கொடுத்துருக்காங்க. சென்சார் பொறுத்தவரை இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, அடுத்து ஃபேஸ் அன்லாக் இருக்குது. ஓஎஸ் பொறுத்தவரைனா மேஜிக் OS 7.1 Android 13 பேஸுக்கான ஒரு OS கொடுத்துருக்காங்க. மொபைலோட கேமரா பொறுத்தவரை ஃப்ரண்டில் பார்த்தி அப்படின்னா 50 மெகாபிக்சலுக்கான ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தி அப்படின்னா 3 கேமரா இருக்குது. ஃபஸ்ட்டு கேமரா பார்த்தி அப்படின்னா 2 மெகாபிக்சலுக்கான டெப்த் கேமரா கொடுத்துருக்காங்க. செகண்ட் கேமரா பார்த்திங்க அப்படின்னா 200 மெகாபிக்சலுக்கான பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. தேர்ட் கேமரா பார்த்திங்கன்னா 12 மெகாபிக்சலுக்கான அல்ட்ரா வைட் அண்ட் மேக்ரோ கேமரா கொடுத்துருக்காங்க. கேமரா பொறுத்தவரை ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 சைடும் பார்த்தீங்கன்னா 4Kல 30 fps வரைக்கும் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். இந்த மொபைலோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுமாதிரி வீடியோஸ்லாம் பார்த்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.